Hello guys, welcome to my channel Explorergabi. வீடியோல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். நாங்க ஒவ்வொரு வீடியோக்கும் ரொம்ப எஃபெக்ட் போடுறோம். அதனால எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்க. எனக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது பசிதுங்க. நீ இப்போ கரண்டி ஆஃப் பாயில் போடலாம்ல. எனக்கு 2 முட்டை இருக்கு. இதுதான் பெரிய முட்டை. இப்போ நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் கரண்டி எடுத்துப்போம். இப்போ வாங்க இந்த கரண்டில நம்ம எண்ணெயை ஊத்தலாம். இந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். கரெக்டா ஆஃப் பாயில் விழுந்த மாதிரி விழுந்திருக்கு. நல்லா வெந்துட்டு இதாங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட பெரிய முள்ளுங்க. நம்மளுக்கு பாத்தீங்களாங்க எப்படி ஒரு குட்டி செம்பு மேல வச்சு அதுக்கு மேல பெரிய செம்பு வச்சு மஞ்சக்குரு உடைய கூடாதுன்னு எப்படி வச்சிருக்கேன். எப்படி எடுத்து வச்சுக்கோங்க அப்ளைன்னு. நீங்க பண்ணி வந்து சூப்பரா இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.